ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிதா. தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஆமாங்க, கஷாயம் செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இப்போ இருக்கிற இந்த கொரோனா சிச்சுவேஷனில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பாக இதை செஞ்சு எல்லாருமே குடிங்க. இந்த கஷாயம் செய்கிறதுக்கு நான் ஒரு 6 முக்கியமான பொருள் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 வெத்தலை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு அளவு சுக்கி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அருகம்புல் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்திருக்கேன். ஒரு 15-20 அளவு இலை கற்பூரவள்ளி எடுத்திருக்கேன். மிளகு ஒரு 30-40 அளவில் மிளகு எடுத்திருக்கேன். அருகம்புல் ஜென்ரலாகவே நம்ம வயிற்றில் இருக்கிற எல்லா நச்சு பொருளையும் வெளியேற்ற ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. துளசி இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அண்டு கோல்ட் அண்ட் காஃப்க்கு ஒரு பெஸ்ட் மெடிசன். கற்பூரவள்ளியும் அப்படி தான். சளியோ இருமலோ அதுக்கு நீங்கள் ஒரு கற்பூரவள்ளி சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக அது சரியாயிடும். ஈவன் சுக்கு தலைவலி பித்தம் அதுக்கெல்லாம் சரி பண்ணுற ஒரு மெடிசன். வெற்றிலை கோல்டு காஃபு இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துகிற ஒரு மெடிசன். அண்டு பெப்பர் காஃப் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ண ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த எல்லா பொருளையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்க போகிறோம். கற்பூரவள்ளி, துளசி, வெற்றிலை, அருகம்புல் எல்லாத்தையும் வெட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ சுக்கு லைட்டாக தட்டிக்கங்க. தட்டிட்டு இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. தென் மிளகும் ஓரளவு லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்கு இப்படி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியோ இல்லை தட்டியோ சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த கஷாயத்தில் எல்லாத்தோட ஃபுல் எசன்ஸும் இறங்கும். எவ்வளோக்கு எவ்வளோ இதோட சாறுலாம் அதில் இறங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கஷாயம் ஜென்ரலாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்காக நம்ம குடிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சளி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, இருமல் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக எடுத்துக்கங்க. ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது 2.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, ஜஸ்ட் இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ண குடிக்கிறீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு கோல்டோ காஃபோ இல்லை ஃபீவரோ இருக்குது அப்படின்னா ஒரு 3 டேஸ்க்கு கண்டினியூவாக டெய்லி 1 டைம் எடுத்துக்கலாம். பெரியவங்கன்னா ஒரு 1/2 கிளாஸ் அளவு குடிங்க. சின்ன பிள்ளைங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரொம்ப சின்ன பிள்ளைங்கன்னா ஒரு பாலாடை கொடுக்கலாம். கொஞ்சம் வளர்ந்த பசங்க ஒரு 5 வயசு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் நீங்கள் இது கொடுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அதை நல்லா லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அதாவது நீங்கள் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கீங்க, அது 200 ml, அதாவது 1 கிளாஸாக கன்வெர்ட் ஆகிற வரைக்கும் இப்போ இதை நம்ம கொதிக்க விடணும். அடிக்கடி அதை எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வரும். இந்த ஆவி நீங்கள் பிடிக்கிறச்சே கூட இன்கேஸ் உங்களுக்கு கோல்டு இருக்குது அப்படின்னா இந்த வாசனையை கூட அது கொஞ்சம் ரிலீஃபான ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். இதோ நல்லா கொதிச்சிருக்கு, ஓரளவு வத்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை கஷாயம் எப்போவுமே காலையில் வெறும் வயிற்றில் குடித்தாதான் அதோட ஃபுல் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் குடிச்சிட்டு ஒரு 1/2 hour எதுவுமே எடுத்துக்காதீங்க, சாப்பிடாதீங்க. 1/2 hour கழித்து நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் சொல்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இது 1 கிளாஸ் அளவு வத்திருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம வடிகட்டிருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இந்த கொரோனா டைமில் கஷாயம்லாம் எடுத்துக்கிட்டு உங்கள் இம்யூனிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. பெரியவங்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி. இது எந்த பிரச்சனையும் கொடுக்க போகிறதில்ல. எல்லாமே நம்ம வழியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஒரு விஷயம்தான். கோல்டுனாலே நம்ம வீட்டில் துளசியோ கற்பூரவள்ளியோ வெத்தலையோ அதை போட்டு ஒரு கஷாயம் செஞ்சு குடிப்போம் இல்லைங்களா. ஈவன் எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான செடினா துளசியும் கற்பூரவள்ளியும். அதுவும் குழந்தைங்க இருக்கிற வீடு அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2 செடி எப்போவுமே வச்சுக்கோங்க. சட்டுன்னு அவங்களுக்கு சளிகளே பிடிச்சதுன்னா அதை எடுத்து நம்ம கஷாயம் பண்ணி கொடுத்துடலாம், உடனே சரியாயிடும். இதோ சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா ஓரளவு சூட்டிலேயே இதை குடிங்க. ரொம்ப ஆற விட்டுலாம் குடிக்கக்கூடாது. அந்த கோல்டுக்கு அது நல்ல ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
எல்லாரையும் கவிதாஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உடம்பை பார்த்துக்கோங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். எங்கேனா போனோன்னா மாஸ்க் போட்டுட்டு போங்க. கையை நல்லா சானிடைஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். தேங்க்யூ. பாய்.